Hello friends, welcome to Friendz kitchen. நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா பாசி பருப்புல லட்டு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான ingredients 3/4 கப் அளவு பாசி பருப்பு எடுத்துர்க்கேன். கொஞ்சம் முந்திரி பிஸ்தா எடுத்துர்க்கேன். 1/2 கப் வெல்லம், 1/2 கப் காய்ச்சின பால், 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர், 1/4 கப் நெய். ஸோ வாங்க லட்டு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு பேனில் பாசி பருப்பை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள் கலர் எல்லாமே நல்லா சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. இப்போ இது நல்லா சூடு ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள். ஸோ இப்போ இது தனியாக ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ வெல்லம் வந்து இதே போல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது வெல்லமும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நீங்கள் வேணும்னா பாசிப்பருப்பும் வெல்லமும் ரெண்டும் சேர்ந்து கூட மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நான் இதை ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன், வெல்லத்தையும் பாசிப்பருப்பையும். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ரெண்டுத்தையும். நம்ம எடுத்து வச்சுருக்க பால் ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் பால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கட்டிலாம் எதுவுமே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அல்வா ரெடி பண்ணலாம் வாங்க. இப்போ நெய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க நட்ஸு ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ ஆட் பண்ணிக்கலாம். வறுத்து எடுத்துக்கலாம். இது இப்போ இதே நெய்யில் நம்ம கலந்து வச்சிருக்கோம்ல பால், வெல்லம், அப்புறம் பாசி பருப்பு, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு 3 to 5 மினிட்ஸ்க்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதே போல் இது போல் நல்லா சுருண்டு வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே விடுங்க. இதில் எடுத்து வச்சிருக்க ஏலக்காவை ஆட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். லட்டு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடு நல்லா ஆறின பிறகு லட்டு ஷேப்பில் உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for watching friends.